குமாரபுரை வியாத்தினுடைய ஆண்டவர் அதிலே பிரியப்பட்டு நம்ம மேல் இறங்கி வந்து ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். ஹalleluya. மேலோரும் சந்தோஷமா ஆண்டவரை மேம்படுத்தி நம்மை தெரிந்த சில பாடலை நாம் பாடி நம் ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்துவோம். இந்த மட்டும் காத்தேன் நேசரே, இதுவேலும் காக்கேன் வயிறே, பாடலை நாம் சேர்ந்து கரங்களை தட்டி நம் சந்தோஷமாய் நாம் பாடுவோம். ஆமென். எல்லாம் ஒளிந்து போனது ஆண்டவர் எல்லாவற்றையும் புதிதாக மாற்றுகிறார். ஆமென். ஹல்லேலூயா. அவர் சிருஷ்டி கர்த்தர், எல்லாவற்றையும் அவர் உருவாக்குவார். ஆமென். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென். தொடர்ந்து நம் ஆண்டவரை மகிமைப்படுத்தி நம்மளை தெரிந்த இன்னொரு பாடலை நாம் சேர்ந்து நம் ஆண்டவரை மகிமைப்படுத்தி பாடுவோம். கர்த்தாவே, தேவர்களில் உமக்கொப்பானவர் யார், இந்த வானத்திலும் இந்த பூமியிலும் உமக்கொப்பானவர் யார் என்ற பாடலை நாம் சேர்ந்து கரங்களை தட்டி நான் சந்தோஷமாய் நாம் பாடுவோம். ஆமென்.
ஒப்பானவர் நிகரானவர் ஒருவருமே இல்லை. அமேன், ஹல்லேலூயா. அருமையா இந்த அமேன் கவி ஒன்று சொல்கிறது, உன் நாமம் அதிசயம், இன்றும் அற்புதம் செய்திருவேன். இன்றைக்கும் அவர் அற்புதங்களை காண செய்கிற தேவராக இருக்கிறார். அமேன், ஹல்லேலூயா. இந்த வாழ்க்கையில் அற்புதத்தை செய்கிற தேவன். அமேன், ஹல்லேலூயா. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அமேன். சந்தோஷமாய் நம் ஆண்டவரை மகிமைப்படுத்தி ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து ஆண்டவரை உயர்த்தி நம் தெரிந்த இன்னொரு பாடலை நாம் பாடுவோம். ஆராதிக்க உமை ஆராதிக்க என்று ஆராதிக்க கூடி வந்தோம். அமே என்ற பாடலை நாம் சேர்ந்து நாம் பாடுவோம். அப்படியே பாடுகிற வேலை நாம் எளிமை நின்று ஆண்டவரை மகிமைப்படுத்தி இந்த பாடலை நாம் பாடுவோம். அமே Oh,
Satti glory, hallelujah. Bayarari ke kuri vanda vanda vada. Umri riya ba raba shaba raka dara ba raba raba. Umri hame hunna dare umai nangal aradi pao. Yarnda vare nangu umai aradi pao da vada. Umri hallelujah, hallelujah. Raka dara ba shiya ba raba raba raba. Andre ki mail bhi thara ile. Andre vare vuru manadoru vondru kuri aradi te pođudu. Umri akkani mai maana navagilag eragini deva. Indre ki maara da vada. Indre ki nangu umai vondru kuri. Umri riya ba raka dara ba shi. Yabaraba, Manadi Kavodi, Akari Maiman and Navaga, Yeranga, Devan Nigan, Gamatile, Rashi, Badegri, Raka Darabashi, Yabaraba, Ure Hallelujah, Andreki Shatra, Mesha, Kabet Nego, Ure Akari, Narule, Bulavana, Hanabre, Irinabuli, Ingan Akari, Bulavaninga, Raka Darabashi, Yabarabaraba, Engle Kastanga, Matil, Engle Pressure, Matile, Ango, my Haradi Kavodi, Engle Pressure, Engle. Nigashe Vadagring and over there, Raka Darabashi, Yabarabaraba, Ure Hallelujah, who I stood the Rikrome Aradikra, who my Magabe Paratigram and over there, Echigre, who I stood the Rikra, Kanmalaye, who my Nana Yatagram and over there, Deva, the Deva Ninga, Kata, the Katar Ninga, Sarva Vallaver Ninga and over there, Hallelujah, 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 Abi Arabre, we Yatagra. Umai thole the gologram under Rabba Rabba Shia Baraba Rabba Rabba Alba Omega Omade Mada Marabra Umai Tudikara Ovri Hallelujah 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 Under Nid Periaba Nid Peria Kari English Shagiraba Ovri Hallelujah Uruva Peria Kari English Shagiraba Ovri Umai Stotarikara Bakuda be Tebele under Ire Periaba Ovri Riaka Darab Bashia Barabaraba, Raka Darabara Barabara Baraba, Ovri Hallelujah, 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 the King of Matile, Irashe Badagri, Ovri Hallelujah, Ovri Hanabre, Englicumun Baga, Irikre, Erigoka, Ovri Hallelujah, Englicumun Baga, Irikre, Sivanda, Samatranga Pilan de Bogredi, Ovri Hallelujah. Ovri Katar, Andabre, Engelkaga Yahweh, Shedimuri Kiraba, Ning Yingle de Katar, Engel Nadabule, Ning Erikering Andabre, whom I stood there, Kromanangalara. Amen, Hallelujah. Praise the Lord. Katanalover, Audi Kurba Yendumulad, Matumai Katan, my Kathagunda, Inum Kathanate, our Vallaveragaver Kran, Andor K. Magimai. If you want to do Apostle Nadabudigan, Modala Madigaram. Amen. Apostle Nadabudigan, Modala Zadigaram. Nala the Vasanathan the Pudding. Apostle Nadabudigan, Modala Zadigaram, Nala the Vasanathan. Pudding? Antium Aver, Avergulodene Kudi Vandrikum Bode, Avergulay Noki, Yovan Jalatinale, Nyanasnanam Kodutan. நீங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள். ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். அப்பொழுது கூடி வந்தவர்கள் அவரை நோக்கி ஆண்டவரே இக்காலத்திலா ராஜ்யத்தை இஸ்ரவேலுக்கு திரும்ப கொடுப்பீர் என்று கேட்டார்கள். அதற்கு அவர் பிதாவானவர் தம்முடைய ஆதீனத்திலே வைத்திருக்கிற காலங்களையும் வேளைகளையும் அறிகிறது உங்களுக்கு அடுத்ததல்ல. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்றார். இவைகளை அவர் சொன்ன பின்பு அவர்கள் பார்த்து கொண்டிருக்கையில் உயர எடுத்து கொள்ளப்பட்டார். அவர்கள் கண்களுக்கு மறைவாக ஒரு மேகம் அவரை எடுத்து கொண்டது. அவர் போகிறபோது அவர்கள் வானத்தை அனார்ந்து பார்த்து கொண்டிருக்கையில் இதோ வெண்மையான வஸ்திரம் தரித்தவர்கள் இரண்டு பேர் அவர்கள் அருகே நின்று கலிலேயராகிய மனுஷரே நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்கிறீர்கள்? உங்களிடத்தில் நின்று வானத்திற்கு எடுத்து கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்றார்கள். அல்லேலூயா. ஆகவே ஆண்டவர் அங்கே சீஷர்களோடு கூட பேசி கொண்டிருக்கிற வேளையில் பல ஆலோசனைகளை அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிற வேளையில் அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிற சமயத்தில்
அவைகளை அவர் சொன்ன பின்பு, அந்த 9வது வசனம், இவைகளை அவர் சொன்ன பின்பு அவர்கள் பார்த்து கொண்டிருக்கையில் அவர் உயர எடுத்து கொள்ளப்பட்டார். அவர் கண்களுக்கு முன்பாக மறைவாக ஒரு மேகம் அவரை எடுத்து கொண்டது. அமேன். அடுத்தது அப்புறம் அவர் போகிற பொழுது அவர்கள் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். இதோ வெண்மையான வஸ்திரம் தரித்தவர்கள் ரெண்டு பேர் அவர்களுக்கு அருகே வந்து நின்றார்கள். கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்கிறீர்கள்? உங்களிடத்து நின்று வானத்திற்கு எடுத்து கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்றார்கள். அல்லேலூயா. உங்களிடத்திலிருந்து வானத்துக்கு எடுத்து கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார். அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மறுபடியும் வருவார். ஆமென். அவரே சொல்லியிருக்கிறார். யோவான் 14வது அதிகாரம் 1 சில வசனங்களை நாம் வாசித்தோமானால், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள், என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன், நான் போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்துல நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்வேன். அல்லேலூயா. ஆண்டவர் இயேசு சொல்லியிருக்கிறார், ஆகவே உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன். இயேசுவே சொல்லியிருக்கிறார். இப்பொழுது அதே மாதிரி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்துக்கு அவர் எடுத்து கொள்ளப்பட்டார். தூதர்கள் வந்து சொல்கிறார்கள், இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார். அல்லேலூயா. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருவார். முதல் முறை இயேசு கிறிஸ்து வந்தார், அவர் இரட்சகராக வந்தார். அல்லேலூயா. நமக்காக இந்த உலகத்தில் கல்வாரி சிலுவையில் இரத்தம் சிந்தி மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், 3வது நாள் உயிரோடு எழும்பினார். அல்லேலூயா. அவர் உயிரோடு எழும்பி பரத்துக்கு அவர் ஏறி போனார். அல்லேலூயா. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அவர் தம்முடைய இரத்தத்தினாலே, சொந்த இரத்தத்தினாலே அவர் சபையை சம்பாதித்தார். அல்லேலூயா. ஆகவே அவர் சபை, அவருடைய இரத்தத்தினாலே சம்பாதிக்கப்பட்ட சபை, ஆகவே அவர்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண அவர் போயிருக்கிறார். அவர் திரும்பி வரப்போகிறார். அல்லேலூயா. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஆண்டவருடைய 2வது வருகை 2 வகையாக சொல்லுகிறார்கள். முதலாவது ரகசிய வருகை, அடுத்தது பகிரங்க வருகை. ஆமென். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இப்போ நம்ம பார்த்த இந்த வசனம் எந்த வருகை பற்றி சொல்றது உங்களுக்கு சொல்ல தெரியுமா? இப்போ நம்ம படித்த இந்த வசனம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் எந்த வருகை பற்றி சொல்லுகிறது சொல்லுங்க. குழப்பமா? ஆண்டவர் சொல்றார், எப்படி உங்களுடைய கண்களுக்கு முன்பாக எழுந்தருளி போனாரோ அப்படியே என்ன பண்ணுவார், அவர் திரும்ப வருவார். அதே அவருடைய கால்கள் ஒலிவ மலையின் மேல் என்ன பண்ணும், தங்கும். அந்த வேளையில் ஒலிவ மலை என்ன பண்ணும், ரெண்டாக பிளக்கும். இதெல்லாம் பகிரங்க வருகை, இயேசு கிறிஸ்துவின் பகிரங்க வருகை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவுடைய ரகசிய வருகை, தெசலோனிக்கர், 1 தெசலோனிக்கர் 4வது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. 1 தெசலோனிக்கர் 4வது அதிகாரம் 14வது வசனத்திலிருந்து படிங்க. 1 தெசலோனிக்கர் 4வது அதிகாரம் 14வது வசனத்திலிருந்து படிங்க. இயேசுவானவர் மரித்த பின்பு எழுந்திருந்தார் என்று விசுவாசிக்கிறோமே. மரித்து பின்பு எழுந்திருந்தார் என்று விசுவாசிக்கிறோமே. அப்படியே இயேசுவுக்குள் நித்திரை அடைந்தவர்களையும் தேவன் அவரோட கூட கொண்டு வருவார். கர்த்தருடைய வார்த்தையை முன்னிட்டு நான் உங்களுக்கு சொல்லுகிறதாவது, கர்த்தருடைய வருகை மட்டும் உயிரோடு இருக்கும் நாம் நித்திரை அடைந்தவர்களுக்கு முந்திக் கொள்வதில்லை. ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள்
மரித்தவர்கள் முதலாவது எழுந்தரிப்பார்கள். ஆமா, இந்த இடத்துல இந்த வசனம் தான். அதாவது, ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் எங்கிருந்து வருவார், வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்படி வரும்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர் என்ன பண்ணுவாங்களாம், முதலாவது எழுந்திருப்பார்கள். அல்லேலூயா. மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். அப்புறம் அடுத்த வசனம், பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவரோடு கூட ஆகாயத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தரோடு கூட இருப்போம். அல்லேலூயா. ரகசிய வருகை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சபைக்காக வருகிறார். மணவாளனாக, மணவாட்டியாகிய சபைக்காக அவர் வருகிறார். அந்த சபை அவர் இரத்தத்தினால சம்பாதித்த சபை. அல்லேலூயா. ஆகவே அந்த சபையை மீட்டுக் கொள்ளத்தான் ஆண்டவர் மணவாளனாக அவர் வருகிறார். அல்லேலூயா. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அந்த முந்தின வசனத்தை பாருங்க, 16 வசனத்தை போடுங்க. வரும்போது எப்படி வராராம், கர்த்தர் ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அல்லேலூயா. ஒரே மகிழ்ச்சி, ஏன்னா அவருடைய சபையை அவர் சேர்த்து கொள்ள வருகிறார். அவருடைய பிள்ளைகளை, பரிசுத்தவான்களை சேர்த்து கொள்ள வருகிறார். அல்லேலூயா. ஆகவே அவர் ஒரே ஆரவாரத்தோடும், கர்த்தரே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அது எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறது, ஒரு ஒரு மேக்னெட் மாதிரி, ஒரு பெரிய மேக்னெட். மேக்னெட்னா தெரியல, காந்தம். ஒரு காந்தம், அந்த காந்தம் அப்படி வச்சா எல்லாம் நிறைய மண், அதாவது கருப்பு கலரில் இரும்பு மண் எல்லாமே இருக்கு. ஆனால் அந்த மேக்னெட் வச்சா என்ன ஆகும் சொல்லுங்க, எது இழுத்துக்குவோம், காந்தம் இழுத்துக்க என்ன தான் வரும், இரும்பு தான் வரும். இரும்பு மாதிரி இருக்கிற மண் கல் வராது, இரும்பு எல்லாம் ஒன்றா இருக்குது. இன்னைக்கு சபையில் எல்லாம் ஒன்றா இருக்குது, இரும்பு மாதிரி கல் மண் இருக்குது, அது இரும்பு கிடையாது, ஆனால் இரும்பு மாதிரியே இருக்குது. ஆனால் மேக்னெட் வச்சா தான் தெரியும். அல்லேலூயா. இரும்பெல்லாம் போகும். அதே மாதிரி பரிசுத்த சபையில் எல்லாம் இருக்குது, இரும்பு கல் எல்லாம் ஒன்றா இருக்கிற மாதிரி எல்லாரும் இருக்கிறாங்க சபையில். ஆனால் ஆண்டவர் வரும்பொழுது பரிசுத்தவான்கள் மாத்திரம் எடுத்துக் கொள்ளப்படுவார். அல்லேலூயா. ஆமென். சபை அவருடைய மனவாட்டி சபை, அவர் இரத்தத்தினால அவர் சம்பாதித்த சபை. அல்லேலூயா. ஆகவே அவர் அந்த சபையை, அவருடைய பிள்ளைகள், சபைன்னா இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால கழுவப்பட்டவர்கள் எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. அல்லேலூயா. எல்லா சபையிலும் இருக்கிறாங்க. ஆகவே அவர்கள் எல்லாம் கர்த்தர், அவர்கள் எல்லாம் என்ன பண்ண, உண்மையான அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறபடினால சந்தோஷமாக அவரை சந்திப்பார்கள். ஆமென். கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் வானத்திலிருந்து இறை, அதாவது ஆண்டவர் மத்திய ஆகாயத்துக்கு வருவார். மூன்று வானங்கள் இருக்கிறதாக வல்லுநர்கள், வேத வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். முதலாவது வானம் நாம் பார்க்கிறதான இந்த இயற்கையான வானம், அடுத்தது சூரிய சந்திர நட்சத்திரங்கள் இருக்கிறதான வானம், மூன்றாவது கர்த்தருடைய சிங்காசனம் இருக்கிற வானம் என்பதாக சொல்லுகிறார்கள். ஆண்டவர் சபையை சந்திக்க பூமிக்கு வரமாட்டார், பரிசுத்தவான்களை சங்கித்து சந்திக்க பூமிக்கு வரமாட்டார். எங்கே வருவார், மத்திய ஆகாயத்துக்கு வருவார். அல்லேலூயா. வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்போ என்ன பண்ணுவாங்க ஆண்டவருடைய பிள்ளைகள்லாம், கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது என்ன பண்ண, அதாவது ஆண்டவர் விசுவாசத்தை நம்ம மரித்தோன்னா பிரச்சனையே இல்லை. ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு ஆண்டவர் ஆண்டவருடைய பிள்ளையாக வாழ்ந்து, ஏன்னா ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவம். அதனால தான் திருவிருந்து ரொம்ப முக்கியம். என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன் என்று சொல்லியிருக்கிறார். திருவிருந்து ஆராதனையில் கலந்து கொள்ளணும், அது அசட்டையாக நினைக்கவே கூடாது. திருவிருந்து ஆராதனையில் கலந்து கொள்ளும் போது கூட ஒரு பயபக்தியோடு கூட, ஆண்டவரே என்னை இன்னும் பரிசுத்தப்படுத்தும்,
உங்க இரத்தத்தினால் என்னை கழுவும், என்னை சுத்திகரியும், என்னை பரிசுத்தப்படுத்தும் என்று ஆண்டவர் நோக்கி கேட்க வேணும். பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தம், போதும் பரிசுத்தம்னு ஒருத்தரும் பார்த்து ஆண்டவர் சொல்லலை. பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று சொல்கிறார். ஆகவே ஆண்டவரை பார்த்து திருவிருந்த ஆராதனையில், அதாவது பயபக்தியோடு கூட ஆண்டவர் நோக்கி பார்த்து, இன்னும் உடைய இரத்தத்தினால் என்னை கழுவுங்க, என்னை சுத்திகரிங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்கன்னு ஆண்டவர் நோக்கி நாம் கேட்க வேண்டும். ஹல்லேலூயா, ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே இப்படி கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தமாய் நாம் வாழ்கிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த நாட்கள் எல்லாமே ஆண்டவருடைய வருகையை நாம் நெருங்கிவிட்டோம் என்பதை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வரப்போகிறார். ஹல்லேலூயா, அவர் வருகைக்கான அடையாளங்கள் எல்லாம் நிறைவேறி கொண்டிருக்கிறது. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே அவருடைய வருகைக்காக நாம் என்ன பண்ணோம், ஆயத்தம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஆமென். சபை எடுத்துக்கொள்ள, உபத்திரவத்துக்கு முன்பாக தேவ பிள்ளைகள் எல்லாரும் என்ன விசுவாசிக்கிறார்கள்னா, உபத்திரவத்துக்கு முன்பாக சபை எடுத்துக்கொள்ளப்படும். ஹல்லேலூயா, ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அப்பிறகு இங்கே கைவிடப்பட்ட நிலைமையில் மக்கள் வேதனைப்படுவார்கள். அப்போ சிலர் சொல்வாங்க, இப்போ நான் விசுவாசிக்கிறேன்னு வாங்க. இப்போ கிருபையின் காலத்திலேயே நல்ல மகிழ்ச்சியாக, கிருபையின் காலத்திலேயே ஆண்டவரை விசுவாசித்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய வழியில் நடக்க முற்படாதவர்கள், இப்போது அவங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் ஆண்டவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்காக வாழ்ந்தவர்கள் ஆண்டவருடைய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவதை பார்த்த உடனே, இப்போ நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர்கள் அதிகமான உபத்திரவத்தின் பாதையில், உபத்திரவனா சும்மா சொல்ல முடியாத உபத்திரம், அப்படிப்பட்ட உபத்திரவத்தின் பாதையில் அவர் கடந்து போய், அவர்கள் அப்படிப்பட்ட பாதையில் கடந்து போக வேண்டியது. ஆகவே அருமையான கர்த்தருடைய பிள்ளைங்க, இந்த காலம் கிருபையின் காலம். ஹல்லேலூயா, இந்த காலம் கிருபையின் காலம். ஆகவே இந்த கிருபையின் காலத்தில் தானே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு அவருடைய பிள்ளையாய் வாழ்ந்து ஆயத்தத்தோடு வாழ நிச்சயமாக நாம் வாஞ்சிக்கிறவளாக இருக்க வேண்டும். ஏன்னா காலம் கடைசியாக இருக்கு, காலம் கடைசியாக இருக்கு. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய வருகையில் எடுத்து எப்போ நடக்கும்னு தெரியாது. ஆண்டவர் சொல்ல, திருடனை போல வருவேன் சொல்லு, திருடன் எப்போ வருவான்னு நமக்கு தெரியாது. அதே மாதிரி ஆண்டவர் எப்போ, அந்த டைம் யாருக்குமே தெரியாது. ஆண்டவர் எப்போ வருவார்னு ஒருத்தரும் ஒரு டைமும் சொல்ல முடியாது. ஆனால் இந்த அடையாளங்கள்லாம் ஆண்டவர் சீக்கிரமாக வராருன்றதை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அப்போது சபை என்ன பண்ணும், ஆயத்தமாகும். நீங்கள் சபையில் இருக்கிறவங்க என்ன பண்ணணும், அந்த இரும்போடு இருக்கிற கல் மண் மாதிரி இல்லை, உண்மையான ஒரு இரும்பாக நீங்கள் மாறணும். ஆமென். ஹல்லேலூயா, அவன் சபையில் வரும்போது இப்போ கல் மண் இரும்பாக மாற முடியாது. ஆனால் சபையில் இருக்கும்போது ஆண்டவர் மாற்றுவார். ஆண்டவர் என்ன பண்ணுவார், மாற்றுவார். ஆண்டவரே என்னை பொன்னாக மாற்றும். ஹல்லேலூயா, ஆண்டவரே நான் உன்னுடைய பிள்ளையாய் மாற்றும் அப்படின்னு நீ கேட்டீங்கன்னா, ஆண்டவர் உன்னை கழுவி சுத்திகரித்து உன்னை அவருடைய பிள்ளையாக மாற்றுவார். ஹல்லேலூயா, நான் உம்முடைய பிள்ளையாய் வாழ விரும்புகிறேன், உண்மையை சார்ந்து வாழ விரும்புகிறேன், உங்கள் சித்தத்தையே செய்ய விரும்புகிறேன், உமக்காக ஓட விரும்புகிறேன், எனக்கு கிருபை தாரும் ஆண்டவரே அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, ஆண்டவர் உங்களுக்கு கிருபை தருவார். ஆண்டவருக்காக நீங்கள் வாழ முடியும். அவருடைய வருகையை குறித்ததான ஒரு தெளிவோடு கூட, ஒரு உள்ளத்தில் ஒரு பெரிய வாஞ்சையோடு கூட, தாகத்தோடு கூட நாம் அந்த இதில் இருக்க முடியும். ஆமென். ஆமாம், அவர் வரும்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார். அதாவது அங்கே ஆண்டவர் அவங்கள சந்திப்பார் மத்திய ஆகாயத்தில். அங்கேருந்து என்ன பண்ணுவார், அங்கேருந்து அவர் பரலோகத்துக்கு கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு ரிவார்டு, காட் வில் ரிவார்ட் தம். ரிவார்ட்னா என்னது, பலன். தேவன் என்ன பண்ணுவார், பலன் கொடுப்பார். இந்த சிறியருக்கு, சிறியல் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதற்கான பலன் உண்டு, அதை எனக்கே செய்தீர்கள் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். ஆகவே நீங்கள் ஆண்டவருக்காக, ஆண்டவருடைய நாமத்தின் மகிமைக்காக என்ன செய்தீர்களோ
அதற்கான பலன் கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். ஆகவே அங்கே பரிசுத்தவான்களை கர்த்தர் அவர்களை God will reward them. Amen. அவர்களை அவர்களுக்கு பலன் கொடுத்து அவர்களை ஆசிர். கீழே 3.5 வருஷம் உபத்திரவம், அதுக்கு 3.5 வருஷம் மகா உபத்திரவம், பயங்கர கஷ்டம். அதுக்கு பிறகு அந்த 7 வருஷத்துக்கு பிறகு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜாவாக, அமேன், கர்த்தாதி கர்த்தாவாக, அமேன். அவர் எப்படி எழுந்தருளி போனாரோ அப்படி என்ன பண்ணுவார், இறங்கி வருவார். அல்லேலூயா. அப்போ என்ன நடக்கும், எல்லாரும் எழும்பி நிற்கணும். அதாவது மரித்த எல்லாரும் எல்லாரும் எழும்பணும் ஆண்டவருக்கு முன்பாக. பரிசுத்தவான்கள் முன்னாடியே எழும்பி போயிட்டாங்க, அப்புறம் மரித்தவங்களாக இருக்காங்கல்ல, பாவத்தில் வாழ்ந்து மரித்தவங்க எல்லாரும் எழும்பணும். எல்லாரும் எழும்பி அவர் அவருடைய கிரியைகளின்படி அவர்கள் நியாயம் தீர்க்கப்படுவார். அந்த நியாய தீர்ப்பில் அக்னி கடலில் நித்திய நித்தியமாய் அங்கே வேதனைப்பட வேண்டிய ஒரு நிலைமை வரும். பூமியிலையும் உபத்திரவம், கடைசியில் நரகத்திலையும் உபத்திரவம், தாங்க முடியாது. அதெல்லாம் தாங்கவே முடியாது, கிரகிக்கவே முடியாது. ஏன்னா பைபிளில் அந்த லூக்கா 16 அதிகாரத்தில் அந்த நரகத்தில் இருந்து அந்த ஐஸ்வர்யவான் சொல்கிறான், ஆண்டவரே இங்கே என் சொந்தக்காரங்க யாரும் வரக்கூடாது, அதனால அந்த லாசருவை அனுப்பி கொஞ்சம் போய் என்ன பண்ணுங்க, எங்கள் சகோதரர்களுக்கு போய் சொல்ல சொல்லுங்கள். நத்திங் டூயிங். உங்கள் சகோதரருக்கு சொல்லதுக்கு அங்கே சபையில் பாஸ்டர்கள் இருக்காங்க, அவங்கெல்லாம் அங்கே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவன் சொல்கிறான், இல்லை ஆண்டவரே, எங்கள் சகோதரர்கள் இந்த பாஸ்டர்கள்லாம் சொன்னால் கேட்க மாட்டாங்க, அவங்க கேட்கலன்னா போச்சு, அவங்க சொல்கிறது சத்தியம் தானே, அவங்க ஆண்டவருடைய வார்த்தையை தானே சொல்கிறாங்க, அவங்க நடக்கிறத தானே சொல்கிறாங்க, உண்மையை தானே சொல்கிறாங்க, அது நீங்கள் கேட்கலனா? ஆவியானவர் சபைக்கு சொல்கிறத காது உள்ளவன் என்ன பண்ணும், கேட்கணும். அல்லேலூயா. கேட்கணும்னா அவர் கேட்டுட்டு விட்டுறக்கூடாது, கேட்டதை கை கொள்ளணும். அல்லேலூயா. அவர் ஆண்டவருடைய பிள்ளையாக வாழணும். அமேன். ஸ்தோத்திரம். பவுல் அப்போஸ்தலனே சொல்கிறாரு 1 தீமோத்தேயு 4 அதிகாரம் 7 வசனத்திலிருந்து படிச்சு பாருங்க. 1 தீமோத்தேயு 4 அதிகாரம் 7 வசனத்திலிருந்து படிங்க. சீர்கேடும் கிழவிகள் பேச்சுமா இருக்கிற 2 தீமோத்தேயு பாருங்க. நல்ல போராட்டத்தை போராடினேன். 2 தீமோத்தேயு 4 அதிகாரம் 7 படிங்க. நல்ல போராட்டத்தை போராடினேன். நல்ல போராட்டத்தை போராடினேன். ஓட்டத்தை முடித்தேன். ஓட்டத்தை முடித்தேன். விசுவாசத்தை காத்து கொண்டேன். விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. என்ன சொல்றாருன்னா, நல்ல போராட்டத்தை போராடினேன். நம்ம எல்லாம் நல்ல போராட்டம் தான் போராடணும், வேற போராட்டத்துக்கெல்லாம் நம்ம போகக்கூடாது. நம்மள ஆண்டவர் எந்த போராட்டத்துக்கும் போக சொல்லல. என்ன போராட்டம் தான் போராடணும், நல்ல போராட்டம். நல்ல போராட்டம் எது, விசுவாசத்தை காத்து கொள்றதுக்காக போடுற போராட்டம். விசுவாசத்தை காத்து கொள்றதுக்காக நாம் போராடுகிற போராட்டம் தான் நல்ல போராட்டம். மற்றதெல்லாம் நல்ல போராட்டம் கிடையாது. ஆகவே நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன். ஆமென். கடைசி வரைக்கும் என்ன பண்ண, எதை காத்துக்கிட்டேன், விசுவாசத்தை தான் காத்துக்கணும். ஆண்டவர் சொல்றாரு, அவர் வரும்போது பூமியில விசுவாசத்தை காண்பாரோ அப்படின்றாரு. ஆகவே விசுவாசத்தை காத்துக்கணும். இந்த விசுவாசத்துல தான் நம்ம கர்த்தரை நம்ம அண்டிக்கொள்ள முடியும், கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு நாம் செல்ல முடியும். ஆகவே விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். அதுக்கப்புறம் இது முதல் நீதியின் கிரீடம், அதாவது இதுக்கெல்லாம் பலன் உண்டு. நீ நல்ல போராட்டத்தை போராடி விசுவாசத்தை காத்து கொள்ளும் போது அதற்கான பலன் உண்டு. என்ன பலன், நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. யார் அதை எனக்கு கொடுப்பார், நீதியுள்ள நியாயாதிபதி ஆகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். அல்லேலூயா. நீதியுள்ள நியாயாதிபதி ஆகிய கர்த்தர் அந்த எனக்கிரீடம், நீதியின் கிரீடத்தை உனக்கு தருவார். எனக்கு மாத்திரம் அல்ல, அவர் பிரசன்னமாகுதல் விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருவார். ஆகவே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, மிக கவனமாக இருங்கள். கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
யூடியூப்ல நான் ஒரு இதை பார்த்தேன். ஒரு ஊழியக்காரர் ஒரு பேட்டி கொடுத்தார். அது என்ன பேட்டினா, செப்டம்பர் 17ஆம் தேதி ஆண்டவர் இயேசுவினுடைய ரகசிய வருகை இருக்கும் என்று அவர் சொன்னார். அந்த பேட்டியை பார்த்தேன். அது மாத்திரம் இல்லை, அவர் அமெரிக்காவில் போய் அமெரிக்காவில் தெருக்கள்லாம் பிரசங்கம் பண்ண ஆரம்பித்தார். செப்டம்பர் 17 ஆண்டவர் இயேசுவின் வருகை இருக்கும் அப்படின்னு அவர் பிரசங்கம் பண்ணவும் ஆரம்பித்தார். அவரோட இன்னொரு அம்மாவும் சேர்ந்துக்கிட்டாங்க. ஆமாம், செப்டம்பர் 17 இயேசுக்கு யூடியூப்ல இதெல்லாம் இருக்கு. ஆனால் பைபிளில் ஆண்டவர் அவர் வர்ற நேரத்தையும் காலத்தையும் ஒருத்தரும் என்ன பண்ண முடியாது, அறிய முடியாதுன்னு சொல்லியிருக்கு. ஆனால் அடையாளங்கள் இப்போ நடக்கிறதெல்லாம் அவர் வாசல் அருகே வந்திருக்கிறான்னு சொல்லுது. அல்லேலூயா, அவர் வாசல் அருகே வந்திருக்கிறார், அவர் வந்திருக்கிறார். அவருடைய வருகை மிகவும் சமீபமாக இருக்கு. டேட்டு டைம் எல்லாம் யாரும் சொல்ல முடியாது. ஆனால் எப்படி வருவேன்னு சொல்லியிருக்காரு, திருடனை போல வருவேன்னு சொல்லியிருக்கிறார். நமக்கு தெரியாத நேரத்தில், நினையாத சமயத்தில் அவர் வரப்போகிறார். அமேன். ஆகவே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவருடைய வருகை குறித்த ஒரு தெளிவு, அந்த அவருடைய வருகையில் சந்திக்க அவரை சந்திக்கணும் என்கிற ஒரு வாஞ்சை இப்பொழுது நமக்குள்ளே இருக்கு. அவரை சந்திக்கணும்னா நம்ம இப்பொழுது அவருடைய இரத்தத்தினால கழுவப்பட்டு அவருடைய பிள்ளைகளாக. அமேன். அவருடைய சபையில், ஏன்னா அவருடைய இரத்தத்தினால மீட்கப்பட்ட சபை அது, அந்த சபையில் நம்ம இருந்து நாம் ஆயத்தமாகிறவளாய் இருக்க வேண்டும். அமேன். சில வசனங்களை பைபிள்லேருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். மத்தேயு 24:6 படிங்க. மத்தேயு 24:6 சீக்கிரமாக படிங்க. யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். இவைகள் எல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது. யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். இவைகளெல்லாம் நடக்கும், ஆனாலும் முடிவு என்ன பண்ணாது, உடனே வராது. அது தைரியமாக இருங்க, கலங்காதபடி. தேவன் உங்களை பாதுகாப்பார். இந்த சூழ்நிலையில் கர்த்தர் என்ன பண்ணுவார், உங்களை பாதுகாக்க அவர் வல்லவராயிருக்கிறார். மத்தேயு 24:42 படிங்க. மத்தேயு 24:42, உங்கள் ஆண்டவர் இன்ன நாழிகையிலே வருவார் என்று நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால் விழித்திருங்கள். விழித்திருங்கள். உங்கள் ஆண்டவர் எப்போ வருவார்னு தெரியாது, ஆகவே எப்பொழுது விழிப்பாருங்க, விழித்திருங்கள். ஆமென். விழித்திருங்கள். அடுத்தது மார்க்கு 13:33. மார்க்கு 13:33 படிங்க. அக்காலத்தை நீங்கள் அறியாதபடியால் எச்சரிக்கையாயிருங்கள், விழித்திருந்து ஜபம் பண்ணுங்கள். விழித்திருந்து நல்லா ஜபம் பண்ணுங்க, ஜபத்தை அதிகம் பண்ணுங்க, ஜபத்தை அதிகம் பண்ணுங்க. முதல்ல ஜபமே பண்ணாமல் இருக்கிறீங்க, அது பெரிய தப்பு. ஜபம் பண்ணணும். ஜபம் பண்ணுறவங்க ஜபத்தை அதிகரிங்க. அந்த ஜபத்தில் வருகைக்காக ஒரு ஆயத்த ஜபம் இருக்கட்டும். என்ன ஆயத்தப்படுத்துங்க, ஆண்டவரே எப்போ வந்தாலும் நான் ஆயத்தமாக இருக்கிறேன், அப்படிப்பட்ட ஒரு ஆயத்தம் இருக்கட்டும். என்னை கழுவுங்க, என்னை சுத்திகரிங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்க என்று கேட்கணும், ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஏன்னா அவர் சொல்லியிருக்கிறார், பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் கேள்வி சொல்லியிருக்கிறார். ஆகவே என்னை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே என்று நாம் கேட்க வேண்டும். ஆகவே விழித்திருந்து என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்கள். ஆமென். அதுக்கப்புறம் 36:13-36:37 மார்க்கு 13:36-37, நீங்கள் நினையாத வேளையில் அவன் வந்து உங்களை தூங்குகிறவர்களாக கண்டுபிடியாதபடிக்கு விழித்திருங்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறதை எல்லாருக்கும் சொல்லுகிறேன், விழித்திருங்கள் என்றார். நான் உங்களுக்கு சொல்லுகிறதை எல்லாருக்கும் சொல்லுகிறேன், விழித்திருங்கள், விழிப்பாருங்க. அவருடைய வருகை மிகவும் சமீபமா இருக்கு, ஆகவே அசதியா இருக்க வேணாம், விழிப்பாய் இருங்கள். ஆமேன். இன்னொரு வசனத்தையும் படிங்க. லூக்கா 21:28. லூக்கா 21:28 படிங்க. இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது உங்கள் மீட்பு சமீபமாய் இருந்தால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து உங்கள் தலைகளை. இவைகள் சம்பவிக்க தொடங்கும் பொழுது உங்களுடைய மீட்பு
இருப்பதால் சமீபமாய் இருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து உங்கள் தலைகளை உயர்த்துங்கள் என்றார். ஆமா, உங்கள் மீட்பு சமீபமா இருக்கிறது. ஆண்டவர் வந்தார்னு உங்களை மீட்டுக் கொள்வார். அல்லேலூயா. இவைகள் சம்பவிக்க தொடங்கும் பொழுது உங்களுடைய மீட்பு சமீபமாய் இருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து உங்கள் தலைகளை உயர்த்துங்கள். ஆயத்தமா இருக்கிறவங்க தலையை உயர்த்தி ஆமேன் வாரும் இயேசுவேன்னு சொல்லுவாங்க. ஆயத்தம் இல்லாமல் தலையை குனிஞ்சிக்குவாங்க, தலையை கீழே போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆமேன். ஆண்டவர் சொல்றாரு, இவைகள் சம்பவிக்க தொடங்கும் பொழுது உங்களுடைய மீட்பு சமீபமாக இருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து உங்கள் தலைகளை உயர்த்துங்கள். அல்லேலூயா. சந்தோஷமாக ஆமேன் வாரும் இயேசுவே என்று அழைக்கிற ஒரு நிலைமையில நாம் காணப்பட வேண்டும். இன்னொரு வசனத்தையும் படிங்க, லூக்கா 21:34. லூக்கா 21:34. உங்கள் இருதயங்கள் பெருந்திண்டியினாலும் வெறியினாலும் லௌகிக கவலைகளினாலும் பாரமடையாதபடிக்கும் நீங்கள் நினையாத நேரத்தில் அந்த நாள் உங்கள் மேல் வராதபடிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள். ஆமா, உங்களுடைய இருதயம் வேற இதில் ஆக்கிப்பை ஆயிடக்கூடாது. பெருந்திண்டினாலும் வெறியினாலும் லௌகிக கவலையினாலும் பாரமடையக்கூடாது. உங்களுடைய இருதயத்தில் ஒரே வாஞ்ச ஒரே நோக்கம், ஆண்டவர் வருக. அல்லேலூயா. அதை குறித்ததான ஒரு வாஞ்சையும் ஒரு தெளிவும் உள்ளத்தின் ஆழத்தில் எப்போதும் இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு ஒரு ஆண்டவர் மேலே உள்ள ஒரு பயம் இருக்கும். இப்படி நான் செய்யக்கூடாது, எல்லாரும் அதை செய்வாங்க ஆனால் நான் அதை செய்யக்கூடாது, அப்படி ஒரு பயம் இருக்கும். அல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளையாக வாழணும் என்கிற வாஞ்சை இருக்கணும். ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு நாம் போகணும் என்கிற வாஞ்சையோடு அது நம்மை வாழச் செய்யும். உங்களுடைய இருதயம் வேற ஒன்றையும் ஈடுபடாதபடி ஆண்டவருடைய வருகைக்காக ஆயத்தமாக இருக்க நீங்கள் பிரயாசப்படுங்கள். ஆமென். மத்தேயு 24:13 படிங்க. மத்தேயு 24:13 படிங்க. முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். முடிவு பரியந்தம் நிலை நிற்க, முடிவு பரியந்த நிலை நிற்க. பாதி நான் முன்னாடியெல்லாம் நல்ல உடனையா நல்ல ஊழியம் செய்தேன், நல்ல ஆண்டோருக்காக வாழ்ந்தேன், அதெல்லாம் பிரயோஜனம் இல்லை. முன்னாடி செய்ததெல்லாம் பிரயோஜனம் இல்லை. இன்னைக்கு வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு மாத்திரம் இல்லை, முடிவு வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கணும். உன்னுடைய முடிவோ உலகத்தின் முடிவோ. அல்லேலூயா. அது வரைக்கும் என்ன பண்ணணும்? நிலை நிற்கணும் கர்த்தருக்குள்ள. முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். எபிரேயர் 12:1 இவ்விதமாய் சொல்லுகிறேன். எபிரேயர் 12:1 சொல்கிறது, ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான யாவற்றையும். அப்புறம் நம்மை சுற்றி நெருங்கி இருக்கிற பாரமான யாவற்றையும், நம்மை சுற்றி நெருங்கி இருக்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு. அதாவது பாரம் நம்ம முன்னாடி போக முடியாதபடி தடுக்குது. அதனால பாரமான யாவற்றையும், அந்த பாரத்தெல்லாம் அவர் மேலே வச்சுருங்க. அதானே சொல்கிறாரு, பாரத்தெல்லாம் வருத்தப்பட்டு பாரம் சுமக்குறவங்க நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். பாரத்தெல்லாம் அவர் மேலே வச்சுருங்க. ஏன்னா அந்த பாரம் தான் உங்களை முன்னாடி போக முடியாதபடிக்கு அழுத்துகிறது. பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்கி நிற்கிற பாவம், நம்ம விட்ட பாவெல்லாம் பக்கத்தில் தான் நிற்கிது, நம்மை சுற்றி நெருக்கி நிற்கிது. கொஞ்சம் இடம் கொடுத்தோன்னா உள்ளே வந்துடும். அந்த பாவெல்லாம் நம்ம சுற்றி நெருக்கி நிற்கிது. நம்ம விட்ட பாவெல்லாம் பக்கத்திலே தான் இருக்கு. நம்ம சுற்றி நெருக்கி நிற்கிற பாவத்தையும் என்ன பண்ணுமா? தள்ளி விடணும். நீச்சலில் போகிறவன் என்ன பண்ணுறான்? அந்த தண்ணி என்ன பண்ணுறான்? தள்ளி விட்டு தள்ளி விட்டு போகிறான். அதே மாதிரி இந்த எல்லாவற்றையும், நம்மை சுற்றி நெருக்கி நிற்கிற பாவத்தை என்ன பண்ணுங்க? தள்ளி விட்டு. ஆமென். விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி, இயேசுவை பார்த்து ஓடுங்க, வேற யாரையும் பார்க்காதீங்க. அந்த பிரதர், இந்த பிரதர், அந்த ஊழியக்காரர், இந்த உதவி அப்படி கிடையாது. நமக்கு மாடல் இயேசு தான். நம்ம பார்க்க வேண்டியது இயேசு தான். இயேசுவை பார்த்து விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி எப்படி ஓடணுமா? நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டம், எந்த ஓட்டத்தை உனக்கு கர்த்தர் நியமித்திருக்கிறாரோ அதில் ஓடு. இன்னொருத்தர் ட்ராக்கில் ஓடாத. கர்த்தர் உனக்கு என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கிறாரோ அதை நீ செய். ஆமென்.
அப்படி நியமித்திருக்கிற ஓட்டத்தில் எப்படி ஓடணுமா? பொறுமையாக ஓடு, வேகமாக ஓடாத, பொறுமையாக ஓடு. நம்ம முடிவு பறிந்து ஓடணும், முடிவு பறிந்து நிலை நிற்கணும். ஆமென், ஹல்லேலூயா. ஆகவே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கடைசி வரைக்கும் பொறுமையோடு ஓடுவதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே பாரமான யாவற்றையும், நம்மை சுற்றி நெருக்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு முன்னாடி, இதெல்லாம் தான் முன்னாடி உன்னை முன்னாடி போக விடாதபடிக்கு தடுக்கும். ஆகவே இதெல்லாம் தள்ளிவிட்டு நீ தொடர்ந்து முன்னேறி கொண்டு போக வேண்டும். முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆகவே முடிவு பரியந்த நிலை நிற்கணும். இன்னொரு வசனத்தையும் படிப்போம், மத்தேயு 24:44 படிங்க. நீங்கள் நினையாத நாழிகையிலே மனுஷகுமாரன் வருவார், ஆதலால் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள். நீங்களும் ஆயத்தமா இருங்க. நீங்க நினையாத நாழிகையில மனுஷகுமாரன் வருவார், ஆகையால் நீங்களும் ஆயத்தமா இருங்க. ஆண்டவருடைய வருகை மிகவும் சமீபமா இருக்கு. நீங்க நினைக்காத நேரத்தில் அவர் வருவார். அதனால ஒரு ஆயத்தம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கட்டும். ஒரு உள்ளத்தின் ஆழத்தில் ஒரு எண்ணம் வாஞ்செல்லாம் வருகை குறித்து இருக்கட்டும். அவருடைய வருகை மிகவும் சமீபமா இருக்கு. நீங்கள் நினையாத நாழிகையில மனுஷகுமாரன் வருவார், ஆகையால் நீங்களும் ஆயத்தம். ஆயத்தம் என்ன ஆயத்தம்? ஆயத்தம் என்ன ஆயத்தம்? பரிசுத்தம். என்ன பரிசுத்தம்? சுத்திகரிப்பு. சுத்திகரியும் ஆண்டவரே அப்படின்னு நம்ம ஆண்டவர்கிட்ட சுத்திகரிப்பு, சுத்திகரிக்கப்பட்டு பரிசுத்தமா உங்கள் மனம் புதிதாகிறதுனால மறுவாங்க. ஆமென். ஆண்டவர் சீக்கிரமாக வரப்போகிறார். அவங்க ஆயத்தமாகும். ஆண்டவரை ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவர் ஆயத்தமாக இருங்க. நீங்கள் நினையாத நாழிகையில் மனுஷகுமாரன் வருவார், ஆகியவா நீங்களும் ஆயத்தமாக இருங்க. நம்ம ஒப்பு கொடுப்போமா? எழுமி நிற்போம். ஆண்டவரே, உம்முடைய வருகைக்கு என்னையும் அர்ப்பணிக்கிறேன், ஆயத்தமாக வாழ என்னை ஒப்பு கொடுக்குறேன். ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரை பார்த்து ஜெபம் பண்ணுங்க. அசதியாக இருக்காதம்ம, அசதியாக இருக்காத சகோதரா. ஆண்டவருடைய வருகை குறித்து அசதியாக இருக்காத. ஆண்டவர் சீக்கிரமாக வரப்போகிறார். பல அடையாளங்கள் நிறைவேறி கொண்டிருக்கிறது, பல காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறதெல்லாம் அவர் வருகை தான். அவர் வாசல் இருக்க வந்திருக்கிறாருன்னு சொல்லி கொண்டிருக்கிறது. அவருடைய ரகசிய வருகை உனக்காகத்தான் வர்றாரு, பரிசுத்தவான்களுக்காகத்தான் வர்றாரு, சபைக்காகத்தான் வர்றாரு. ஆமென், ஹல்லேலூயா. ஆரவாரம் உன்னையும் என்னையும் மீட்பதற்கு அவர் ஆரவாரத்தோட வருகிறார். கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும், பிரதான தூதனுடைய சத்தத்தோடும், தேவ எக்காலத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருகிறார். ஹல்லேலூயா. எதுக்கு? உன்னை மீட்பதற்காக, உங்களையும் என்னையும் அவரோடு கூட அழைத்து செல்வதற்காக. அப்பியா ரியா ரப ரப அபிஷேக நாதரே இரியா கப ரப ரப. என்னை ஆயத்தப்படுத்துமையா, ஆயத்தம் உள்ளவனாய் வாழ என்னை அர்ப்பணிக்கிறேன். உங்க இரத்தத்தினால என்னை கழுவுங்க, என்னை சுத்திகரிங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்க. அபியா ரீ ரப ரப ரப. நல்ல போராட்டம் என் வாழ்க்கையில் நான் போராட்டும், விசுவாசத்தை காத்து கொள்ளட்டும். முடிவு பரியந்தம் எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரை பார்த்து முடிவு பரியந்தம் நிலை நிற்கணும். என்ன மாத்துங்க. நீபா ரப ரப ரப. என்னை அர்ப்பணிக்கிறேன் அப்பா, என்னை அர்ப்பணிக்கிறேன். இயேசு ராஜா, என்னை அர்ப்பணிக்கிறேன். உங்க சித்தத்தின்படி நடக்க, உங்க வழியின்படி நடக்க. உங்களுடைய ஆண்டவரே வருகையில் ஆண்டவரே எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாய் வாழ என்னை அர்ப்பணிக்கிறேன். என்னை சுத்திகரிங்க. உங்க ரத்தத்தினால கழுவி என்னை சுத்திகரித்து என்னை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. நன்றி அப்பா, நன்றி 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 நன்றி. ஆயத்தம் உள்ளோரை ஆகாயம் சேர்க்க அவரே வராரே. ஆயத்தம் உள்ளோரை ஆகாயம் சேர்க்க அவரே வராரே. அல்லேலூயா. மேகமீதல் இயேசு ராஜன் வேகம் வராரே. மேகமீதல் இயேசு ராஜன் வேகம் வராரே.
கிறிஸ்துவுக்குள்ளே மரித்தோரெல்லாம் கிளம்பிய எழும்பிடுவார். கிறிஸ்துவுக்குள்ளே மரித்தோரெல்லாம் கிளம்பிய எழும்பிடுவார். மறிக்காதிருக்கும் பரிசுத்தர் எல்லாம் மறந்தே போவாரே. மறிக்காதிருக்கும் பரிசுத்தரெல்லாம் மறந்தே போவாரே. அல்லேலூயா மேகம். ஓ ரபபபபா வாரே மேகமீதல் இயேசு ராஜன் வேகம் வாரே. ரபரபரபரபரபரப ருபரபரபரபரபா ஒரு அரபலபரபரபரபா ஒரு ஷகபரபரபரபா உமியலி அந்த ருதி கபரபரபா உபஷிகபரபரபரபரபரபா அமியலி அந்தீர கபரபரபரபா வருகைக்கு ஆயத்தமாக சகோதரா. அமேன், ஹல்லேலூயா. ஆண்டவர் சீக்கிரமாக வருகிறார். அவரை சந்திக்க ஆயத்தப்படு. உன் தேவனை சந்திக்க ஆயத்தப்படு. உன் தேவனை சந்திக்க ஆயத்தப்படு. உன்னை அர்ப்பணித்து விடு. உன்னை அர்ப்பணித்து விடு. என்னை ஆயத்தப்படுத்தும் ஆண்டவரே கேளு. தேங்க்யூ ஹோலி ஸ்பிரிட். பரிசுத்த ஆவியானவரே உமக்கு நன்றி. ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா. நன்றி. எங்களை ஆயத்தப்படுத்துங்க. ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவே, உங்களுடைய இரத்தத்தினால் எங்களை கழுவி எங்களை சுத்திகரிங்க. எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. எங்களை ஆயத்தப்படுத்துங்கப்பா. இந்த கருத்தினால் எங்களை மூடிக்கொள்ளுங்க. எங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்கிற ஒரு உணர்வோடு கூட ஒரு ஆயத்தப்படுகிற ஒரு நிலைமை எங்களுக்கு தான். ஒவ்வொருவரையும் பலப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க, சுத்திகரிங்க, ஆயத்தப்படுத்துங்க. வருகையில் நாங்கள் எல்லாம் காணப்படணும். சபைக்காகத்தானே ரகசிய வருகையில் வரீங்க. சபையில் நானும் எடுத்துக்கொள்ளப்படணும், நாங்களும் எடுத்துக்கொள்ளப்படணும். கரவங்களோடு இருந்து வழிநடத்தும். ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும், பரிசுத்தப்படுத்தும், ஆயத்தப்படுத்தும், நடத்தும். பெரிய காரியங்களை செய்தோம். உமக்கே சகல துதியும் கனத்தையும் மகிமையும் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. ஆமென், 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 ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழுமையான பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், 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 ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அன்யோன்ய ஐக்கியமும் சிநேகமும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் நம் அனைவரோடும் உலகத்துடன் சகல பரிசுத்தவான்களோடும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் இருப்பதாக. ஆமென், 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 ஆமென். அல்லேலூயா, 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 ஆமென். பிரைஸ் தி லார்ட். கர்த்தர் ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சமாதானத்தோடு போய் வாருங்கள். கர்த்தர் உங்களை நடத்துவாராக. எங்கள் ஊழியத்தின் நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண ஜீசஸ் லிவ்ஸ் ஏஜி அனகாபுத்தூர் என்ற யூடியூப் சேனலை பார்த்து தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். எங்கள் சபையின் ஞாயிறு ஆராதனை நேரம் முதல் ஆராதனை காலை 8 மணிக்கு, இரண்டாம் ஆராதனை காலை 10 மணிக்கு, மூன்றாம் ஆராதனை மாலை 6 மணிக்கு. எங்கள் சபையின் முகவரி இயேசு ஜீவிக்கிறார் ஏஜி சபை, எண் 1, டோபிகானா தெரு, அனகாபுத்தூர் பேருந்து நிலையம் அருகில், சென்னை 670. உங்கள் ஜப உதவிக்கு 9176764208 மற்றும் 044-2242-5295. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.